ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் தர வெண்பொங்கல் எப்படி செய்யறது பார்க்கலாம். 1.5 டம்ளர் பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. 1/2 டம்ளர் வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. குக்கரில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அது கையில் எடுத்தால் லைட்டாக சூடு மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப அரிசி பொரிஞ்சிடுச்சுன்னா அப்புறமா நல்லா இருக்காது. அந்த சூடு கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற வரையும் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க, அந்த ஹீட் நல்லா ஏறிடுச்சு அப்படி சொல்லிட்டு. என்னடா கழுவாமே வறுக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமா தான் வறுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு நான் மொத்தம் 2 டம்ளர் கணக்கு எடுத்துருக்கேன். அப்போ வந்து 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு நல்லா குழஞ்சி வரணும்னா 6 டம்ளர் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு நார்மலாக இருந்தால் போதும்னா ஒரு 5 டம்ளர் இல்லை 5 டம்ளர் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுலேயே இஞ்சும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இஞ்சி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சீரகம் கொஞ்சோண்டு அதுலேயே போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கோங்க. நான் சொன்னது எல்லாமே போட்டுட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு வெயிட் போட்டு வச்சுருங்க. ஃபஸ்ட்டு விசில் வர வரையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விசில் வந்த பிறகு லோவாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா 2 விசில் வந்துடும். விசில் போன அப்புறமா வகை எண்ணெய் ஊற்றி மிளகு சீரகம் கருவேப்பிலை 3 போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வறுத்த அப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் வேணாலும் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் போடலை இஞ்சி. இதை வந்து அப்படியே எடுத்து அந்த பொங்கலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து தட்டு போட்டு மூடி வைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.